ஓம் நம சிவாய. இது ஆதிரன் வழங்கும் சுபதினம். இன்றைய சிந்தனை சந்தோஷம். இந்த சந்தோஷம் என்ற விஷயம் எங்கே கிடைக்கும்? இந்த சந்தோஷம் என்ற விஷயத்தை எப்படி பெறுவது? இந்த சந்தோஷம் என்ற விஷயத்தை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இப்படியெல்லாம் நாம் பல இடங்களுக்கு சிந்திக்கிறோம், செயல்படுகிறோம், ஓடுகிறோம். ஆனால் இந்த சந்தோஷம் என்ற ஒரு விஷயத்தை நம்முள்ளேயே நம்மால் உணர முடியும். நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன என்பதை நாம் சரியாக உணர்ந்து, நமக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்ன என்பதை நாம் திடமாக உணரும் போது அவற்றிலிருந்தே நமக்கான சந்தோஷங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இது யதார்த்தமான விஷயம். நம் மனது ஒரு விஷயத்தில் திருப்தி அடையும் போது சந்தோஷம் கிடைக்கிறது. எதிலும் திருப்தி அடையாத மனிதனுக்கு சந்தோஷம் என்பது கிடைப்பது அரிது. ஆகையினாலே நம் மன திருப்தி என்பதே சந்தோஷத்திற்கான வழியாகும். வேல்